ஸோ ஹலோ கைஸ், வெல்கம் டு ஈடன் அக்வாட்டிக்ஸ். ஸோ கைஸ், நம்ம வந்து கொளத்தூருக்கு போயிருப்போம். ஸோ கொளத்தூரில் போய் ஒரு 2 பேரை பர்ச்சேஸ் பண்ணேன். அந்த 2 பேரை தான் நான் உங்களுக்கு காட்டலான்னு இருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து இதில் நல்லா தெரியாது, சில பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க, இல்லை சில பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க. அது என்னதுன்னா, அது வந்து 2 குட்டி செனகல். ஸோ நான் வந்து பீட்டா தான் வாங்கலான்னு போனது, பட் பீட்டா வாங்க போய் நான் செனகல் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ செனகலுக்கு சாப்பாடு அப்படியே கொஞ்சம் பிளட் வார்ம்ஸும் வாங்கிட்டு வந்துட்டேன். நீங்கள் பாருங்கள், 1 பாக்கெட்டா, அதுக்கப்புறம் 2 பாக்கெட்டா, அதுக்கப்புறம் 3 பாக்கெட்டா, அதுக்கப்புறம் 4 பாக்கெட்டா, எங்கள் 4 பாக்கெட் வர மாட்டேங்குது. 4 பாக்கெட்டா, அதுக்கப்புறம் 5வது பாக்கெட்டா, எங்கே வரவே மாட்டேங்குது. நிறைய கவர் என் பேக்குள்ளே இருக்குது. ஓகே, 5 பேக்கெட் பிளட் வார்ம்ஸ். இதில் பாதி நம்ம ஃப்ரீஸ் பண்ணிவிடுவோம். ஸோ மிச்சதெல்லாம் நம்ம வந்து ஃபீட் பண்ணுவோம். ஸோ அதுக்கு தான் இவ்வளோ வாங்கினது. உங்கள் மைண்டில் தோணலாம், பெரிய பேக்கெட்டாக ஒன்று வாங்கியிருக்கலாமே, எதுக்கு இப்படி வாங்கிக்கிறீங்க, என்ன பண்ணுறது, சின்ன சின்ன பேக்கெட்டாக இருக்குது. ஸோ பெரிய பேக்கெட் எங்கேயும் இல்லை, அதனால் சின்ன பேக்கெட்டே வாங்கியாச்சு. ஸோ இது வந்து நம்ம கூல் டவுன் பண்ண விட்ருவோம். இந்த செனகலை பீட்டா வாங்க போய் அங்கே, அது அந்த விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். பீட்டா வாங்க போய் எப்படி சொல்கிறது, எனக்கு வந்து செனகலை பார்த்தோன்னே ஸோ அதை வாங்கிடலாம், ஸோ நெக்ஸ்ட் டைம் வரும்போது பீட்டா வாங்கிடலாம் அப்படி இருந்தது. ஏன்னா என்கிட்ட காசு இல்லை அந்த டைமில். ஸோ அதனால் செனகலை வாங்கிட்டேன். அதை இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். A few moments later. ஸோ கைஸ், தண்ணிலாம் ஊற்றி கண்டிஷன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம செனகலை உள்ளே விடலாம். அதுக்கு முன்னாடி இது இன்னும் கொஞ்சம் நேரம் இந்த தண்ணிக்கு கண்டிஷன் ஆகட்டும்னு எனக்கு தோணுது. ரொம்ப ஆடியான ஃபிஷ்ஷு தான், பட் இது ரொம்ப குட்டியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் பார்த்து வளர்க்க வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் பெருசாகிடுச்சுன்னா நம்ம வந்து கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக கம் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போது நம்ம இதை நல்லா கேர் பண்ணுறது கொஞ்சம் முக்கியமான விஷயம். ஸோ ஓகே கைஸ், இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். ஸோ வச்சு சாயங்காலம் வந்து நைட்டே ஆயிடுச்சு. ஸோ வாங்க, இப்போ நம்ம வந்து செனகலை ரிலீஸ் பண்ண போகிறோம். ஸோ கைஸ், ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். நான் வந்து செனகலை வளர்த்துனதே கிடையாது. ரொம்ப நாள் ஆசை நான் ஒரு செனகலை வளர்க்கணும்னு. ஸோ அதை நான் இப்போது நிறைவேற்றிக்க போகிறேன். அதுவும் 2 செனகலை வச்சுருக்கேன். ஸோ இப்போ நம்ம வந்து இதில் இருக்க தண்ணியை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஓகே, இதில் இருக்க தண்ணியை ரிமூவ் பண்ணிட்டு 2 குட்டி செனகலை கொண்டு போய் நம்மளோட சின்ன டப்பில், இப்போதைக்கு சின்ன டப்பில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்னேக் டேங்க்லலாம் இந்த அளவுக்கு ஆட் பண்ணுறோன்னா அவன் துண்டுருவான். அவன் சாஃப்ட் ஃபிஷ்ஷஸ் எதுவும் பண்ண மாட்டான். ரக்கடான ஃபிஷ்ஷஸ் எல்லாம் அவன் போய் அட்டாக் பண்ணி அதை கடித்து துப்பி போகிறதெல்லாம் அவன் பழக்கம் அது. ஸோ அதனால் இவங்களெல்லாம் அவங்கள ஆட் பண்ணக்கூடாது. ஸோ வந்து நம்ம தனியாக இப்போதைக்கு இந்த டேங்க்கில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள், 2 பேரும் குட்டியாக. எங்கள் வீட்டில் இதெல்லாம் பார்த்து என்னடா பல்லி வாங்கின்னு வந்துட்டியாடான்னு கேட்டாங்க. அவங்க சில பேர் ஈழு நினச்சிட்டாங்க, பல்லி நினைக்கிறாங்க. நான் பார்க்க அப்படி தான் இருக்குது. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது பார்க்க, குட்டியாக க்யூட்டாக. ஸோ இந்த டைம் நைட் டைம் வேறையா, அதனால் கொஞ்சம் கேமரா குவாலிட்டி லைட்டாக கம்மியாக தான் இருக்கும். ஸோ மன்னிச்சுக்கோங்க. ஸோ இவங்களுக்கு வந்து உடனேனாலும் நம்ம ஃபீட் பண்ணுறக்கூடாது. ஸோ செட்டில் ஆகட்டும், செட்டில் ஆகிட்டு நாளைக்கு மார்னிங் நம்ம ஃபீட் பண்ணுவோம். அதுவும் உங்களுக்கு பார்க்கணுன்னா நம்ம அதுக்கு ஒரு வீடியோ ரெடி பண்ணிடலாம். ஸோ மார்னிங் நம்ம ஃபீட் பண்ணுற வீடியோவும் போஸ்ட் பண்ணிடலாம். ஸோ கைஸ், இந்த 2 பேருக்கு என்ன பேர் வைக்கலான்றத நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறத பொறுத்து தான் நம்ம என்ன பேர் வைக்க போகிறதுன்றதை முடிவு பண்ண போகிறேன். ஸோ அதில் வந்து எனக்கு எந்த பேர் பிடிச்சிருக்குன்றதை பார்த்து நான் முடிவு பண்ணிக்கிறேன். ஸோ வந்து இதில் 1 ஃபீமேலு இன்னொன்று மெயிலும் தான் எனக்கு தோணுது. அது எப்படி ப்ரோ நீங்கள் மெயிலு ஃபீமேல் பார்த்து சொல்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஸோ செனகலை வாங்கும்போது இதுக்கு முன்னாடியே நான் நிறைய ஆராய்ச்சி பண்ணிட்டேன், எப்படிலாம் மெயின்டைன் பண்ணுறது, அதை மெயில் ஃபீமேல் எப்படி ஜெண்டரை கண்டுபிடிக்கிறதுலாம். ஸோ அதோட ஆனுவல் ஃபீனை வச்சு ஜெண்டரை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை வச்சு தான் நான் போய் வாங்கினதே. எனக்கு என்னமோ அதே பொண்ணு பையனானே சந்தேகமாக இருக்குது. ஸோ அதனால் 2 ஆம்பளைங்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, 2 பொண்ணுங்களாக இருக்க வாய்ப்பு இருக்குது. நான் அவ்வளோ ஸ்பெஷலிஸ்ட்லாம் கிடையாது. வாங்கும்போது கொஞ்சம் ஒன்றுத்துக்கு கொஞ்சம் நல்ல தடியாக இருந்தது, ஒரு யூகட் மாதிரி, இன்னொன்றுத்துக்கு நல்லா ஷார்ப்பாக இருந்தது. ஸோ அந்த 2 டிஃப்ரெண்ட் ஆனிமல்ஸ் இருந்ததுனால நான் உங்களை 2 பேரை சூஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஸோ கைஸ், அதனால் ஒரு மேலும் ஒரு ஃபீமேல் நேமே கொடுத்துருங்க, நம்ம அப்படியே வச்சுருவோம். கொஞ்சம் வளர்ந்தக்கப்புறம் நம்ம வேணால் நேமை சேஞ்ச் பண்ணிக்கலாம், அப்புறம் ஏதாவது ஜெண்டர் தெரிஞ்சதுன்னா. இதுக்கப்புறம் நம்ம பிளான்டட் டேங்க்குக்காக கொஞ்சம் மீனெல்லாம் வாங்கியிருந்தோம். அதையும் நம்ம வந்து அன்பாக்சிங் பண்ணுற வீடியோ இருக்கும். பட் அது அன்பாக்சிங் நேராக பிளான்டட் டேங்க்குக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறதா தான் இருக்கும். ஸோ வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி எத்தனை பேருக்கு செனகல் பிடிக்கும், எத்தனை பேர் செனகலை வளர்க்குறீங்க அதையும் சொல்லிட்டு போயிடுங்க, யாருக்கெல்லாம் பிடிக்கும் யாருக்கெல்லாம் பிடிக்காதுன்றதை. ஸோ கைஸ், இதோடு நான் இந்த வீடியோ வைண்ட் அப் பண்ணிக்கிறேன். See you in next video. Bye bye.